ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஸ்வந்த் கிச்சன். சஸ்வந்த் கிச்சன்ல நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வச்சு அதிலிருந்து காய் எடுத்து வச்சு இதை பொரியல் பண்ணுறோம், பெப்பர் ஃப்ரை பண்ணுறோம். அது எப்படி பார்க்க செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வாணலியை ஸ்டவ் மேலே வச்சு பற்ற வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். அந்த பொரியல் தாளிக்கிறதுக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்பு தண்ணி குழம்போட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், அதில் பார்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டு கடுகு வெடிச்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குது, அது போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா கண்ணாடி பார்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பார்த்து வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி தேங்காயும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த பொரியலுக்கு கொஞ்சம் மஞ்சள்தூள் உப்பு போட்டுக்கலாம். குழம்புல உப்பு போட்டிருக்கோம், ஆனால் இந்த பொரியலுக்கு வெங்காயம் தக்காளி போடுறதுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு வெளுது ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிச்சு, பச்சை வாசல் வச்சு அந்த குழம்புக்கு அரைச்சமல்லங்க அது கொஞ்சம் அந்த விழுது எடுத்து ரெண்டு ஸ்பூன் கலந்து எடுத்து வச்சு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். குழம்புக்கு அரைத்த மசாலா போட்டு வதக்கிட்டோம். இப்போ குழம்பு கொஞ்சம் தண்ணி குழம்பு கொஞ்சம் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றி கொஞ்சம் கெட்டியானோடனே காய் போட்டு பரப்பி எடுத்துக்கலாம். பாருங்க, அப்படி கிரேவி கெட்டி ஆகிட்டு வந்துடுச்சு. இதில் அந்த வெண்டை கோழி நாட்டுக்கோழி பீஸுகளை போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு கொத்தமல்லி தழை போட்டு அரைக்கலாம். நாட்டுக்கோழி பெப்பர் வறுவல் ரெடி. பெப்பர் வறுவல்னால நான் பெப்பர் வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு போடுறேன். போட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரசிங்க, ருசிங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.